இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பட்ஜெட் ஏஎம்டி கார்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட், அதுவும் லோ பட்ஜெட்டில். ஸோ பட்ஜெட்டில் ஏஎம்டி கார்ஸை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஏஎம்டி எடுக்கிற பிளான் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சொல்ல போகிற 5 கார் பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னென்ன காரணம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கமான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேனுவல் கியரை விட ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். முக்கியமாக புதுசாக கார் ஓட்டி பழகிறவங்க, அப்புறமா டிராஃபிக்கில் உங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் 5 கார்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 லட்சத்துலேருந்து 8 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வருது. ஸோ அது என்னென்ன காரணம் பார்க்கலாம். 5ஆவதாக பார்க்க போகிற காரு மாருதி சுசுகியோடைய வேகனார். மார்க்கெட்டில் ரொம்ப பிரபலமான காருமே கூட. உங்களுக்கு வந்து 2 விதமான இன்ஜின் ஆப்ஷனில் கிடைக்குது. 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன், 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனே கிடைக்குது. இதோட ஏஎம்டி வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 7,70,000 வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கிடைக்குது. இது வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் தான். 4ஆவதாக பார்க்க போகிறது மாருதி சுசுகியோடைய செலிரோ தான். ஸோ அந்தளவுக்கு இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பிரபலமாக இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான கார்னு சொல்லலாம். 1000cc கேட்டகரியில் வருது. 3 சிலிண்டர் கெப்பாசிட்டி இன்ஜின் இதில் வந்து இருக்குது. பவர் அண்ட் பேக் 65 பிரேக்கர்ஸ் பவரும், டார்க்னு பார்க்கும்போது 89 டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட ஏஎம்டி நீங்கள் சூஸ் பண்ணாங்க கிட்டத்தட்ட 7.50 lakhs 7 லட்ச ரூபாய்க்கு இதோட விலை வந்து வருது. 3ஆவதாக பார்க்க போகிற மாடல் ரெனால்டோட குயிட் மாடல். மார்க்கெட்டில் இது ரொம்ப பிரபலமான ஒரு கார். 1 லிட்டர் 3 சிலிண்டர் கெப்பாசிட்டி இதில் வந்து இருக்குது. பவர் அண்ட் பார்க்கும்போது 68 பிரேக்கர்ஸ் பவரையும், டார்க்னு பார்க்கும்போது 91 டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட ஏஎம்டி வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணாங்க கரெக்டாக 7,00,000 லட்ச ரூபாய்க்குள்ளே வந்து வருது. ரெனால்டோ விட்டு அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு காராக வந்து மார்க்கெட்டில் வந்து இருக்குது. 2ஆவதாக பார்க்க போகிற கார் மாருதி சுசுகியோடைய எஸ்பிரஸோ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு மைலேஜ் தரக்கூடிய ஒரு கார்னு சொல்லலாம். இதுக்கான பவர்னு பார்க்கும்போது 65 பிரேக்கர்ஸ் பவரையும், டார்க்னு பார்க்கும்போது 18 டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. 5 ஸ்பீடு ஏஎம்டி கியர் பேக்ஸில் வந்து கிடைக்குது. இதுக்கான ரேட்டுன்னு பார்க்கும்போது 6,80,000 கிட்ட வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து வருது. ஸோ நம்பர் 1 கார்னு பார்க்கும்போது மாருதி சுசுகியோட ஆல்டோ K10 மாடல் தான். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் கிடைக்கக்கூடிய ஏஎம்டி கார்னு பார்க்கும்போது அந்த ஆல்டோ K10 வந்து இருக்குது. இதுக்கான ரேட்டுன்னு பார்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு வந்து 6,70,000 தான் இதுக்கான ரேட் வந்து வருது. இந்த காரோட இன்ஜின் பார்க்கும்போது 1000cc கேட்டகரியில் வருது. பெட்ரோல் இன்ஜின் கேட்டகரியில் வருது. 65 பிரேக்கர்ஸ் பவரையும், டார்க்னு பார்க்கும்போது 89 டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். அந்த 5 காரில் உங்களுக்கு எந்த கார் பிடிக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.